ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் டிஃபென்ஸ் அப்டேட், சமீபத்துல இந்தியா தேஜஸ் விமானத்தோட அட்வான்ஸ் வெர்ஷனான தேஜஸ் MK1A விமானத்தை வெற்றிகரமா சோதனை செஞ்சிருக்காங்க. இந்த சோதனை மூலமா தேஜஸ் விமானத்தோட செயல்திறன்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா சோதிச்சிருக்க தேஜஸ் MK1A விமானத்துல என்னென்ன புதிய ஃபீச்சர்ஸ் இருக்கு, இந்த விமானத்தை பயன்படுத்தி என்ன மாதிரியான ஆபரேஷன்களை செய்ய முடியும், பழைய தேஜஸ் விமானத்திற்கும் புதிய தேஜஸ் விமானத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன, இதன் மூலமா இந்திய விமானப்படைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். இரண்டாவது அப்டேட், சமீபத்துல அக்னி 5 இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ல MIRV தொழில்நுட்பத்தை வெற்றிகரமா இந்தியா சோதனை செஞ்சாங்க. இந்த சூழ்நிலையில அக்னி 5 மிசைல்ல பயன்படுத்தப்பட்ட MIRV தொழில்நுட்பத்தை மேலும் ஒரு மிசைல்ல இணைத்து இந்தியா சோதிக்க இருக்காங்க. அதாவது K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்ல MIRV தொழில்நுட்பத்தை இந்தியா இணைக்க திட்டமிட்டு இருக்காங்க. இந்த K5 மிசைல் சோதனை இன்னும் கூடிய விரைவில் நடைபெற இருப்பதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்தியா K5 மிசைல்ல MIRV தொழில்நுட்பத்தை வெற்றிகரமா சோதனை செஞ்சாங்கன்னா இந்தியாவுடைய அணு ஆயுத தாக்கும் திறன் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்னா என்ன, இந்த மிசைல்ல MIRV தொழில்நுட்பம் எதற்காக இணைக்கப்படுது, இதன் மூலமா இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்தியா 2001ல தேஜஸ் விமானத்தோட முதல் பறத்தல வெற்றிகரமா நடத்தினாங்க. அதற்கு பிறகு 2015ல தேஜஸ் விமானங்கள் அதிக அளவுல தயாரிக்கப்பட்டு இந்திய விமானப்படையில இணைக்கப்பட்டிருக்கு. பிளையிங் டாகர் மற்றும் பிளையிங் புல்லட் அப்படிங்கிற 2 ஸ்குவாட்ரான் தேஜஸ் விமானங்கள் இந்திய விமானப்படையில இணைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தேஜஸ் விமானத்துல சில முக்கியமான மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு இந்திய விமானப்படை பரிந்துரை செஞ்சாங்க. இதனை தொடர்ந்து பழைய தேஜஸ் விமானத்துல பல்வேறு மாற்றங்களை செஞ்சு விமானத்தோட செயல்திறனை அதிகரித்து தேஜஸ் MK1A அப்படிங்கிற ஒரு புதிய விமானத்தை இந்தியா வெற்றிகரமா உருவாக்கி இருக்காங்க. இந்த விமானத்தோட முதல் பறத்தல சமீபத்துல பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனத்துல வச்சு வெற்றிகரமா நடத்தி இருக்காங்க. தேஜஸ் MK1A விமானத்தோட முதல் பறத்தல குரூப் கேப்டன் KK வேணுகோபால் அப்படிங்கிறவர் வெற்றிகரமா நடத்தி இருக்காரு. தேஜஸ் MK1A விமானங்கள் தொடர்ந்து 18 நிமிடங்கள் வெற்றிகரமா பறந்து பிறகு தரையிறக்கப்பட்டது. இதன் மூலமா இந்தியா ஒரு குறிப்பிட்ட சாதனையை பண்ணி இருப்பதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஏன்னா தேஜஸ் MK1 விமானத்தை உருவாக்குவதற்கு இந்தியா பல வருடங்கள் எடுத்துக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தேஜஸ் MK1A விமானத்துல சில மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கும் இந்தியாவின் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனம் கால தாமதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஆனா சொன்ன நாள்ல தேஜஸ் MK1A விமானத்தோட முதல் பறத்தல நடத்தி காமிச்சிருக்காங்க. பெங்களூர்ல வச்சு நடத்தப்பட்ட சோதனையில LA5033 அப்படிங்கிற தேஜஸ் MK1A விமானத்தோட முதல் புரோட்டோடைப்ப வெற்றிகரமா இயக்கி காமிச்சிருக்காங்க. தற்போதைய நிலையில இந்திய விமானப்படையில 40 தேஜஸ் MK1 விமானங்கள் இயக்கப்பட்டு வருது. இந்த தேஜஸ் MK1A விமானத்தோட முதல் பறத்தல வெற்றிகரமா நடத்தினதனால இந்திய அரசாங்கம் ஏற்கனவே ஆர்டர் செஞ்சிருக்க 83 தேஜஸ் MK1A விமானத்தை HAL நிறுவனம் தயாரித்து இந்திய விமானப்படைக்கு சப்ளை செய்ய ஆரம்பிப்பாங்க. 2024வது வருடத்துல இருந்து 2028வது வருடத்துக்குள் 83 தேஜஸ் MK1A விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு சப்ளை செய்யப்பட உள்ளது. இந்த 83 தேஜஸ் MK1A விமானங்களும் கிட்டத்தட்ட 46,800 கோடி ரூபாய் மதிப்புடையது. இந்திய விமானப்படையில தற்போது 31 ஸ்குவாட்ரான் விமானங்கள் பயன்பாட்டில் இருந்து வருது. ஆனா சீனா மற்றும் பாகிஸ்தானோடு ஒரு 2 ஃப்ரண்ட் வார் ஏற்பட்டா அதை சமாளிப்பதற்கு இந்தியாவுக்கு 42 ஸ்குவாட்ரான் விமானங்கள் தேவைப்படுது. இதனால பழைய விமானங்களை ரீப்ளேஸ் செய்வதில் இந்த புதிய தேஜஸ் MK1A விமானங்கள் மிகப்பெரிய பங்களிப்பு பண்ணும். அது மட்டும் இல்லாம தேஜஸ் MK1A விமானங்கள் தொடர்ந்து இந்திய விமானப்படையில இணைக்கப்படும் பொழுது இந்திய விமானப்படையின் ஸ்குவாட்ரான் ஸ்ட்ரென்த் குறையாது. இதனால சீனா மற்றும் பாகிஸ்தானோடு ஒரு யுத்தம் ஏற்பட்டால் இந்திய
விமானப்படையால சிறப்பா செயல்பட முடியும். இந்த 83 தேஜஸ் MK1A விமானத்தோட ஆர்டர் தவிர இன்னும் கூடுதலா 97 தேஜஸ் MK1A விமானங்களை தயாரிப்பதற்கான ஆர்டரும் இன்னும் கூடிய விரைவில் HAL நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட உள்ளது. பழைய தேஜஸ் MK1 விமானத்தில இருந்து தற்போது உருவாக்கப்பட்டிருக்க தேஜஸ் MK1A விமானத்துல 40 மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா விமானத்தோட ஏவியானிக் சிஸ்டம், ரடார் சிஸ்டங்கள், விமானத்துல பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் போன்றவற்றில மிகப்பெரிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. தேஜஸ் MK1A விமானத்துல உள்நாட்டிலே டெவலப் செய்யப்பட்ட உதம் AESA ரடார் சிஸ்டம் இணைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம UAEWS அப்படிங்கிற யூனிஃபைடு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் சிஸ்டமும் இந்த விமானத்துல புதிதாக இணைக்கப்பட்டிருக்கு. SPJ அப்படிங்கிற செல்ஃப் ப்ரொடெக்டட் ஜாமர்களும் இந்த விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த விமானம் எதிரி எல்லைக்குள் பறந்து செல்லும் பொழுது எதிரி விமானத்தோட ரடார் சிஸ்டங்கள் மற்றும் சென்சார்களை இந்த SPJ சிஸ்டத்தை பயன்படுத்தி ஜாம் செய்ய முடியும். இதனால இந்த விமானத்தை எதிரிகளால் அவ்வளவு எளிதா தாக்க முடியாது. அதிக உயரத்துல பறக்கும் பொழுது விமானிகளுக்கு ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்படும். அந்த நேரத்துல பயன்படுத்துவதற்கு ஆன்போர்டு ஆக்சிஜன் ஜெனரேட்டரும் இந்த விமானத்துல இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்து தேஜஸ் MK1A விமானத்துல அஸ்த்ரா மற்றும் ஆஸ்ராம் போன்ற அதிநவீன மிசைல்களும் புதிதாக இணைக்கப்பட்டிருக்கு. ஆயுதங்கள் மற்றும் மிசைல்களை எடுத்து செல்வதற்கு உள்நாட்டிலே டெவலப் செய்யப்பட்ட டியூவல் ராக் சிஸ்டம் பயன்படுத்தப்பட உள்ளது. இதனால அதிகமான ஆயுதங்களை தேஜஸ் விமானத்துல எடுத்து செல்ல முடியும். இந்த விமானத்துல டிஜிட்டல் மேப் ஜெனரேட்டர் சிஸ்டமும் இணைக்கப்பட்டிருக்கு. இதனால பைலட்டுக்கு மிஷன் தொடர்பான மேப்ஸ டிஜிட்டலா டிரான்ஸ்பர் செய்ய முடியும். தேஜஸ் MK1A விமானத்துல உள்நாட்டிலே டெவலப் செய்யப்பட்ட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் சிஸ்டம் மற்றும் அட்வான்ஸ்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷன் ஜாமர் பாடுகளும் பயன்படுத்தப்படுது. இதனால இந்த விமானத்தை எதிரிகளின் தாக்குதல்ல இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். BEL நிறுவனம் மட்டும் தேஜஸ் MK1A விமானத்திற்கு தேவையான 20 சப்சிஸ்டங்களை சப்ளை செய்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா டிஜிட்டல் ஃப்ளை பை வயர் கண்ட்ரோல் சிஸ்டம், ஏர் டேட்டா கம்ப்யூட்டர், வெப்பன் கம்ப்யூட்டர்ஸ், ரடார் வார்னிங் ரிசீவர்ஸ், ஹெட்ஸ் அப் டிஸ்ப்ளே போன்ற பல்வேறு சிஸ்டங்களை BEL நிறுவனம் தேஜஸ் MK1A விமானத்திற்காக தயாரித்து சப்ளை செய்றாங்க. இதனால விமானத்துல பயன்படுத்தப்படும் உள்நாட்டு பாகங்களோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. தேஜஸ் MK1A விமானத்துல இந்த 40 மாற்றங்களை செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை மனதில் வச்சுதான் அந்த மாற்றங்களை செஞ்சிருக்காங்க. அதாவது விமானத்தை மெயின்டைன் செய்வதை எளிதாக்கி இருக்காங்க. இதன் காரணமா விமானத்தோட டர்ன் அரவுண்ட் டைம் பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. டர்ன் அரவுண்ட் டைம் அப்படிங்கிறது ஒரு தடவை மிஷனுக்கு போயிட்டு விமானம் வந்ததும் அந்த விமானத்தை மெயின்டைன் செய்து மறுபடி தாக்குதலுக்கு தயார் செய்வதுதான் டர்ன் அரவுண்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி டர்ன் அரவுண்ட் டைம் குறைவா இருந்துச்சுன்னா ஒரு யுத்த நேரத்துல அதிக விமானங்கள் தாக்குதலுக்கு தயாரா இருக்கும். வரும் காலத்துல தேஜஸ் MK1A விமானங்கள் தான் அதிக அளவுல இந்திய விமானப்படையில பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த விமானங்களை கொண்டுதான் MiG-21, ஜாகுவார் போன்ற பழைய விமானங்களை ரீப்ளேஸ் செய்வதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட், சமீபத்துல இந்தியா அக்னி 5 இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல வெற்றிகரமா சோதனை செஞ்சாங்க. இந்த சூழ்நிலையில இந்தியா K5 அப்படிங்கிற சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல சோதிக்க இருப்பதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த K5 மிசைல்ல அக்னி 5 இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ல பயன்படுத்தப்பட்ட MIRV தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த K5 மிசைல் அக்னி 5 மிசைலுக்கு நிகரான ஒரு மிசைல். ஆனா இந்த மிசைல இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல்கள்ல இருந்து பயன்படுத்தும் வகையில உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மிசைல்னால 5000 முதல் 6000 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை மிக துல்லியமா தாக்க முடியும். K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்னால 2000 கிலோகிராம் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். ஆயுதங்களை எடு செல்லும் அளவு மற்றும் தாக்கும் தூரத்தை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மிசைல்கள் அக்னி 5 மிசைலுக்கு நிகரான ஒரு மிசைல். இதனால இந்தியாவால தன்னுடைய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நீருக்கு அடியில் நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்த K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல லான்ச் செய்து நமது எதிரிகள் மீது தாக்குதல் நடத்த முடியும். K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்ல MIRV தொழில்நுட்பம் இணைக்கப்படுவது ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஏன்னா அக்னி 5 மிசைல இந்தியா நிலப்பரப்புல தான் பதுக்கி வச்சிருப்பாங்க. எதிரிகள் அந்த மிசைல சாட்டலைட்டுகளை பயன்படுத்தி கண்டுபிடித்து தாக்கி அழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்கள் நீர்மூழ்கி கப்பல்கள்ல
பொருத்தப்பட்டு கடற்பகுதிகளில் இருக்கும். இதனால சேட்டலைட்டுகளை பயன்படுத்தி K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாது. இதன் காரணமா நமது மீது எதிரி நாடு ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா அதற்கு சரியான பதிலடிய இந்தியாவால கடலில் இருந்தும் கொடுக்க முடியும். இந்த மிசைல் இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டால் இந்தியாவுடைய நியூக்ளியர் ட்ரையட் கேப்பபிலிட்டியில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் ஏற்படும். நியூக்ளியர் ட்ரையட் அப்படிங்கிறது கடல், ஆகாயம் மற்றும் நிலம் இந்த 3 பகுதிகளில் இருந்தும் ஒரு அணு ஆயுத தாக்கும் திறன் தான் நியூக்ளியர் ட்ரையட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இந்த நியூக்ளியர் ட்ரையடோட பலத்தை இந்த K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல் மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும். K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல இந்திய கடற்படையில பயன்பாட்டில் உள்ள S4 கிளாஸ் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள்ல பயன்படுத்த போறாங்க. K5 மிசைல்ல MIRV தொழில்நுட்பம் இணைக்கப்படுவதன் மூலம் இந்த மிசைல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பயன்படுத்தி இன்டர்செப்ட் செய்வது மிகவும் கடினம். ஏன்னா இந்த மிசைல லான்ச் செய்தவுடன் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் பறந்து செல்லும். அதற்கு பிறகு டார்கெட்டுக்கு அருகில் சென்றவுடன் இந்த மிசைல்ல இருந்து MIRV வார்ஹெட்டுகள் பிரியும். அப்படி பிரியக்கூடிய வார்ஹெட்டுகள் வெவ்வேறு திசைகள்ல வெவ்வேறு தூரத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்டுகளை நோக்கி பயணித்து சென்று தாக்குதல் நடத்தும். இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட வார்ஹெட்டுகள் பிரிந்து சென்று டார்கெட்டுகளை தாக்கும் பொழுது தற்போது உலகில் உள்ள எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதனால இந்தியாவுடைய அணு ஆயுத தாக்கும் திறன் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். தற்போது இந்திய கடற்படையில K4 அப்படிங்கிற சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல் தான் பயன்பாட்டில் இருந்து வருது. இந்த மிசைல்னால 3500 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை மட்டுமே தாக்க முடியும். இதன் காரணமா நமது எதிரியான சீனாவுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நகரங்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்த முடியும். ஆனா தற்போது இந்தியா உருவாக்கி இருக்க K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்தி தாக்கும் பொழுது சீனாவுடைய எந்த ஒரு பகுதியின் மீதும் இந்தியாவால தாக்குதல் நடத்த முடியும். இதன் காரணமாக தான் இந்த K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. தற்போதைய நிலையில இந்த K4 மிசைலை பயன்படுத்தி ஒரு தாக்குதல் நடத்தணும்னா இந்திய நீர்மூழ்கி கப்பல்களை சீனாவுக்கு அருகில் கொண்டு நிறுத்திவிட்டு K4 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். ஆனா தற்போது இந்த புதிய K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல பே ஆஃப் பெங்கால் மற்றும் அரேபியன் சீல எந்த ஒரு பகுதியில் இருந்து கொண்டும் சீனா மீது இந்தியாவால ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்த முடியும். இந்த கேப்பபிலிட்டி இந்தியாவுக்கு கிடைத்தால் சீனா இந்தியா மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு முறைக்கு 10 முறை யோசிப்பாங்க. ஏன்னா இந்தியா மீது கை வைத்தால் தங்களுடைய K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலை பயன்படுத்தி நமது நகரங்கள் மீது தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு சீனா பயப்படுவாங்க. இதன் காரணமாக தான் அக்னி 5 மற்றும் இந்த K5 சப்மரீன் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல்ல MIRV வார்ஹெட் தொழில்நுட்பத்தை இந்தியா இணைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.